ஹாய், வெல்கம் பேக் டு மை சேனல். நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜயகுமாரி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி ராகி கூழ். சம்மரில் அடிக்கிற வெயிலில் உடம்பு ரொம்ப ஹீட் ஆகிடும். அதனால் நம்ம உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கணும். தினம் ஒரு முறையாவது நம்ம ராகி கூழ் பண்ணி சாப்பிட்ணும். ராகி ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதனால் நீங்கள் தினம் ஒரு முறை ராகியை பண்ணி சாப்பிடுங்க. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் 2 கரண்டி ராகி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு 3 ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். நீங்கள் எவ்வளோ உப்பு வேணுமோ தேவையான உப்பு போட்டுக்குங்க. இதை நல்லா தண்ணி விட்டு இந்த மாதிரி கரைச்சி ஒரு 4 மணி நேரம் ஊற வைக்கணும். நல்லா புளிக்கணும். அது அப்புறம் கூழ் பண்ணிக்கலாம். ஒரு கப் சாதத்தை குழைய வேக வச்சுருக்கேன். அதை ஒரு கிண்ணம் எடுத்துன்னு அதில் போட்டு போடலாம். அதில் 4 டம்ளர் தண்ணி விட்டுக்கணும். இந்த சாதத்தை நல்லா அதில் கரைச்சி விட்டுடணும். கட்டி இல்லாமல் கலக்கிடணும். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி இந்த பாத்திரத்தை வச்சுக்கலாம். ஒரு கலக்கு நல்லா கலக்கி விட்டுடுங்க. இது நல்லா கொதி வரணும். இப்போ இதை நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இப்போ கேஸை சிம் பண்ணிவிட்டு நம்ம 5 மணி நேரம் ராகி மாவை கரைச்சி வச்சதை நல்லா ஒரு கலக்கி கொஞ்சம் கொஞ்சமாக இதில் விட்டு கைவிடாமல் கலக்கிண்டே இருக்கணும். தீ மட்டும் குறைச்சி தான் வச்சுக்கணும். இதை நல்லா சேர்ந்து வரணும். மாவும் நல்லா வேகணும். அது வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் கைவிடாமல் கலக்கின்னு இருக்கணும். இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இப்போ இதை நல்லா கொதித்து சேர்ந்து வந்துடுது. இந்த பதத்தில் நீங்கள் இந்த கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடுங்க. ஆற நல்லா கெட்டியாகிடும். ஆறுனதும் பார்க்கலாம். இப்போ இந்த கூழ் நல்லா ஆறி திக்காகிடுது, கெட்டியாகிடுது. இப்போ இதை நல்லா இப்படி கலக்கி விட்டுட்டு இதில் தேவையான அளவு மோரை விட்டு கலந்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ மோர் வேணுமோ விட்டு கரைச்சிக்குங்க. சுவையான ராகி கூழ் ரெடி. நீங்கள் இதை வெங்காயத்தோடவும் சாப்பிடலாம், ஊறுகாய் தொட்டுண்டும் சாப்பிடலாம், இல்லை அப்படியேவும் குடிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தேங்க்யூ.